ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் விக்கல் ஏன் வருது, அது எப்படி வருது, அது வந்து எப்படி நிறுத்தணும்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நெஞ்சையும் வயிற்றையும் பிரிக்கிற மாதிரி அதுக்கு நடுவில் ஒரு மசில் இருக்குது, அது பேர் தான் டயஃப்ரம். இந்த பிக்சரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ரோஸ் கலரில் இருக்குது. இந்த டயஃப்ரமில் நிறைய நர்வ்ஸ் பாஸ் ஆகுது. அந்த நர்வ்ஸில் ஏற்படுற இரிட்டேஷனால் அந்த டயஃப்ரம் சுருங்கும் போது தான் நமக்கு விக்கல் ஏற்படுது. ஸோ நமக்கு விக்கல் வரும்போது ஹிக்குன்னு சத்தம் வருது. விக்கல் வரும்போது அதை எப்படி நிறுத்தணுங்கிற சிம்பிள் ட்ரிக்ஸை பார்க்கலாம். விக்கலை ஸ்டாப் பண்ணால் ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஒரே சிப்பில் கடன்னு தண்ணியை குடிக்கணும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி மூக்கையும் காதையும் க்ளோஸ் பண்ணிக்கணும். தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடு ஒரு பிக்சர் இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் குமிஞ்சு நின்றுட்டு இருந்தோம்னு வைங்களேன், விக்கல். நம்ம இப்போது விக்கலை பற்றின 2 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இவர் பேர் தான் கிரிஷ். இவருக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் இருக்குது. அதனால இவருக்கு 2.5 வருஷமாக விக்கல் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த ஹார்ட் டிசீஸை சரி பண்ணதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து விக்கல் வருது நின்றுருக்கு. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து வேர்ல்டில் எக்ஸ்ட்ரீம் ஹிக்கப். இவர் பேர் தான் வந்து சார்லஸ். இவருக்கு வந்து இவர் இறக்குற வரையும், அதாவது 69 இயர்ஸாக இவருக்கு விக்கல் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுதான் அவரோட பிக்சர். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.